Hey guys, good evening everyone. இன்னைக்கு சூப்பர் டூப்பர் ரெய்னி டே. பாருங்கள், நல்லா க்ளவுட்ஸாக இருக்குது, வெயிலே இல்லை, நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு கிளைமேட்லாம். அக்டோபர் மந்த்னா ரெய்னி சீசன் தான். ஸோ நம்ம ஏரியாவில் இப்போ barramundi சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் வந்திருக்கோம். மெயினாக barramundiக்கு சாஃப்ட் லூர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் நான். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக சாஃப்ட் லூர் ஃபிஷிங் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், வாட்டர் கரண்ட்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இவ்வளோ நாளாக சவுத் டு நார்த் தான் மூவ் ஆகிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் பொதுவாக ஆரம்பிச்சிடுச்சுன்னா ரெய்னி சீசன் நார்த் டு சவுத் வந்து வாட்டர் கரண்ட் மூவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து வேவ்ஸ் அதிகமாக இருக்குது. அதே இந்த சைடு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அமைதியாக இருக்குது. ஏன்னா வேவ்ஸ் வந்து இந்த சைட்லேருந்து வந்து ஹிட் ஆகுது, இந்த சைடில் வந்து மூமெண்ட் இல்லை. ஸோ ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஆல்ரெடி 2-3 ஆங்கிலர்ஸ் போட்டுட்ருக்காங்க அங்கே. Hopefully we'll catch some fish today. Guys, நான் யூஸ் பண்ணுற லீடர் லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெர்க்லியோட வேனிஷ். அது வந்து 0.60 mm திக்னஸ்ஸு. கெப்பாசிட்டி எவ்வளோ பார்த்தீங்கன்னா 40 LB. 40 LBனா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 18 kgs வரைக்கும் தாங்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஃப்ளோரோ கார்பன், ப்ரிட்டி எக்ஸ்பென்சிவ். 22 மீட்டர்ஸே ஆல்மோஸ்ட் 1500 கிட்ட வரும். ஸோ அதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஃபாஸ்ட் டச் கிளிப் அட்டாச் பண்ணியிருக்கேன். பின்னாடி வந்து ஒரு ஸ்விவல் வித் ஸ்னாப். ஸோ இந்த ஸ்விவல் வித் ஸ்னாப்பு தான் நான் வந்து இந்த பிரைட் லைனோட அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து FG நாட் கூட போட்டு இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். பட் நான் யூஸ்வலாக வந்து லீடர் லைனை கழட்டி வச்சுருவேன். பெயிட் ஃபிஷிங்கும் பண்ணுறதுனால அப்பப்போ லீடர் லைனை கட் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ பார்த்துங்க, இது மாதிரி போட்டுட்டு இந்த ஃபாஸ்ட் டச்சில் தான் நம்ம வந்து சாஃப்ட் லூர் அட்டாச் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன சாஃப்ட் லூர் யூஸ் பண்ண போகிறோன்னா லுக்கானா தான் யூஸ் பண்ண போகிறேன். லுக்கானாவை ப்ரீ ரிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வீட்டிலேருந்து. ஸோ லுக்கானா 5 inch ஷேடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப நாளாக அது உள்ளே வச்சதுனால மெல்ட் ஆகிருக்கு. சரி, இருந்தாலும் ஒரு 2-3 காஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஷேட்ஸ் வந்து ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணலாம், இந்த மாதிரி தான் மெல்ட் ஆகிடுங்க. இது கண்டிஷன் ஆல்மோஸ்ட் ஓவர் இருந்தாலும் ஒரு 2-3 காஸ்ட் பண்ணிவிட்டு போட்டலான்ட்டு இருக்கேன். இது வந்து மர்வின்னு ஒரு புதுசாக ஒரு இந்தியன் பிராண்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் 5/0 ஹூக்கு 25 கிராம் வெயிட்டு ஜிகெட்டு, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம ஸ்டோர்ஸில் இது அவைலபிளாக இருக்கும். ஸோ லெட்ஸ் ட்ரை. அவ்வளோதான். ஸோ ஆல்வேஸ் செக் யுவர் ட்ராக். இது வந்து லிட்டில் லூஸாக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கிறது ஓகேவாக இருக்கும். ஸோ லெட்ஸ் டூ அவர் ஃபர்ஸ்ட் காஸ்ட். டைட் பார்த்தீங்கன்னா லோ டைட் டு ஹை டைட் half the way இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ திஸ் இஸ் மைனர் டைம். 2:30லேருந்து 5 o'clock வரைக்கும் மைனர் டைம் கொடுத்துருக்காங்க. அதை ட்ரை பண்ண போகிறோம். லூர் பாருங்கள், நல்ல குட் ஆக்ஷன். ஸோ 5 inch ஷாடுன்றதுனால சூப்பர்ப் ஆக்ஷன் கொடுக்குது. டெய்ல் ஆக்ஷன் மீன் இருந்தால் 100% ஸ்ட்ரைக் பண்ணும்.
நார்மல் லீடர் லைனோட ஃப்ளோரோ கார்பன் யூஸ் பண்ணுறதோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக விசிபிலிட்டி இருக்காது ஃபிஷ்ஷுக்கு. அதுவும் இல்லாமல் நல்லா சிங்க் ஆகும் லைன். அண்ட் இட்ஸ் மோர் ஸ்ட்ராங்கர் தேன் மோனோ லைன். மோனோ லைனில் கொஞ்சம் ஸ்ட்ரெச் இருக்கும், இதில் அந்த ஸ்ட்ரெச்சு சுத்தமாக இருக்காது. ஸோ பெரிய பெரிய ஆங்கிலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தே வில் ஸ்டிக் ஆன் டு ஃப்ளோரோ கார்பன் ஈவன் தோ இட் இஸ் பிரிட்டி எக்ஸ்பென்சிவ். இந்த கல் ஓரத்தில் போடும் போது இதுதான் ஒரு ரிஸ்க்கு, அப்பப்போ வந்து மாட்டிக்கும். ஸோ வி ஹாவ் டு பி ரியலி கேர்ஃபுல். எதுவும் அது மாதிரி தான் மாட்டிருக்கு. ஸோ நான் அதோட ஆப்போசிட் சைடில் வந்து அன்ஹூக் பண்ண ட்ரை பண்ண போகிறேன். வந்துருச்சு. ஓகே. ஸோ ஆல்வேஸ் கேஷ் பண்ணுறீங்கன்னா அதோட ஆப்போசிட் சைடில் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ஹூக்லேருந்து உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் லைன். நம்ம ஹூக் வந்து கல்லில் மாட்டிடுச்சின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்தோன்னா இன்னும் அதிகமாக தான் ஹூக் ஆகும். அதுக்கப்புறம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். உங்களோட லூரை கட் பண்ணி விட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ட்ரை டு கம் ஆன் த ஆப்போசிட் சைட். அங்கே வந்து லைட்டாக ஒரு சின்ன ஜெர்க் 2 ஜெர்க்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து அன்ஹூக் ஆகி வெளியே வந்துடும். யூ கேன் see the action. ஸோ இந்த சைடில் நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், எதுவும் ஸ்ட்ரைக் இருக்க மாதிரி தெரில. ஸோ கல்லோட அந்த சைடில் போய் ட்ரை பண்ண போகிறேன். இப்போது எப்போவுமே ஒரு இடத்துல ஃபிஷ்ஷு ஸ்ட்ரைக் இல்லைன்னா கொஞ்சம் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அந்த சைடு போவோம். உள்ள பட்டு நல்லா இருக்குல்ல. கைஸ், நம்ம ஃப்ரெண்டு பாருங்கள், ஜீமேன் ஸ்லாம் ஷாடி இப்போ தான் நம்மக்கிட்டேருந்து வாங்கினார். வாங்கி கொஞ்சம் நேரத்துலாம் ஒரு மேங்க்ரோவ் ஜாக் டீசெண்டாக முடிச்சிட்டாரு. ஓகே, அடுத்து என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். ஜீர் பாய்க்கு ஒரு மீன் ஹுக் பண்ணிட்டாரு. ஓ பாய் பாய், கொஞ்சம் ஓட விடுங்க, ஓட விடுங்க, ஓட விடுங்க, ஃப்ரீயாக ஓட விடுங்க. ஃப்ரீயாக ஓட விடுங்க, ஓட விடுங்க. மேலே ஓட்டம் பாய். பொறுமை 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 பொறுமை. ஃப்ரீயாக இல்லை, அப்படியே விடுங்க. கொஞ்சம் நேரம் எதுவும் பண்ணாது, எதுவும் பண்ணாது, ஃபுல்லாக பண்ணாது. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அது போகும், இன்னும் 2 ஓட்டம் ஓடும். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, கூலாக இருங்க. வரட்டும் வரட்டும், அப்படியே இருங்க. ஓடும், இப்போ வெளியே போவோம். மேலே போகுது பாருங்க. இருங்க இருங்க, அப்படியே அப்படியே போங்க. மேலே ஏறிங்க, மேலே இருங்க. பார்த்து பார்த்து பாய், நிதானம் நிதானம். இல்லை இல்லை, கல்லெல்லாம் இல்லை, கல்லெல்லாம் இல்லை. பாய் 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 பாய், கீழே இறங்க பாய், கீழே இறங்க பாய், கீழே வாங்க பாய், கீழே வாங்க பாய். பரவாயில்ல, நீங்கள் கீழே வாங்களா. ஓட விடுங்க, ஓட விடுங்க, ஓட விடுங்க, ஓட விடுங்க. அப்படியே இருங்க கைஸ். கொடுவா தான் தோ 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 வருது. ஒரு 3 kg 4 kg இருக்கும். 3-4 கிலோ இருக்கும். நான் ஏற்றிறேன்பா இருங்க. இதை பிடிங்க, இதை பிடிங்க.
எங்கேப்பா எங்கே இருக்கு? அதோ இருக்குதா? ரைட். பொறுமையா இப்படி வாங்க. எனக்கா வாங்க. இந்த சைடு வாங்க. இல்லை ஓட்டம் நான் டைட்லாம் பிடிக்க மாட்டேன். ஏய் தெரியுதா மீன்? வரட்டும் இப்படி வாங்க. இந்த கல்லுள்ள எடுத்துவாங்க. ஓடட்டும் ஓடிச்சுன்னா விடுங்க. நல்லா மெல்லாட்டம். க்ரீன் லெப்பர்ட் தான் கைஸ். லுக்கானா க்ரீன் லெப்பர்ட் ஷ்ரிம்புக்கு தான் அடிச்சிருக்கு. இப்படி வாங்க. இந்த பக்கம் வாங்க பை. இருங்க. அவ்வளோதான். கொழுவா வச்சிருக்கீங்களா? கையில் கொழுவா இருக்கா? இருங்க கொல்ல கூடாதீங்க. இருங்க நல்லா ஏற்றுங்க. பிடிங்க கையில் பிடிங்க பாய். அப்பா தவளை பிடிங்க பாய் மீனை பிடிங்க பாய். இது பிடிங்க. ஓகே இது பிடிங்க. பிடிக்குவா? பிடிங்க. நசீர் பாய் இன்னைக்கு ஒரு கொடுவை பிடிச்சிருக்காரு பாருங்க. குத்து பாய் தான் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு டீசன்ட் சைஸ் 4 to 5 kg இருக்கும். எதெல்லாம் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கே போய் ஷ்ரிம்பை காணோம்? இல்லையா மேலே தான் இருந்தது. இப்போ தான் உள்ளே போயிருக்கு. க்ரீன் லெப்பர்ட் லுக்கானால. இட்ஸ் a beautiful barramundi. ஓகே அதான் 5 கிலோ தான் இருக்கும். 5-6 கிலோக்குள்ளே தான் இருக்கும். எதுப்பா ஒதுருதா? இது குத்த முடியுமா? அது அதில் குத்த முடியாது. இது தனி முள் இருக்குது. முள் தரேன் இரு. எப்பவுமே எல்லாமே வச்சிருந்தா தம்பி, எல்லாமே வச்சிருக்கேன். கைஸ் அதுக்கப்புறம் ரொம்ப மழை அதிகமாகிடுச்சு. ரொம்ப நேரம் அங்கே ஃபிஷிங் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் இடி மின்னலாக இருந்தது. ஸோ இடி மின்னல் டைமில் நம்ம கார்பன் ராடை கையில் ஹோல்ட் பண்ணோன்னா நமக்கு ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அன்றைக்கி செஷன் அதோட வைண்ட் அப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, bye bye.